ஓகே கைஸ், நம்ம இன்றைக்கி எப்படி சீரியல்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், திருடெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே இன்ட்ரோக்குள்ளே போயிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், நீங்கள் இன்ட்ரோ பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. தண்டர் VPN போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆப்போட லோகோ. இதுதான் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இருங்க, நான் இப்போ எப்படி ஒரு கனெக்டுன்னு இருக்கிறத கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கனெக்ட் ஆகிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் TAMILPLAYMOVIES அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். தமிழ் டிவி சீரியல்ஸ்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஜீ தமிழ் சீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் டவுன்லோட் பண்ண போகிறேன். ஜீ தமிழ் சீரியல்ன்றதை கிளிக் பண்ணிட்டுறேன். இன்றைக்கி நாளாக கூட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், 2021. அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஆட்லாம் உடனே கேன்சல் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாடகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிக்குது. நம்ம இன்றைக்கி எந்த நாடகத்தை இறக்கி காட்டலாம்? சரி, கோகுல ஜின்ஸ் இதை இறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் சர்வர் 1ன்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை கிளிக் பண்ணிட்டோன்னா டவுன்லோட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், திருடெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.